பசுமை இயக்கம் சார்பாக உலக சிட்டுக்குருவி தின விழா. வள்ளியூர் உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் பங்கேற்பு. திருநெல்வேலி மார்ச் 21 சிட்டுக்குருவி இனங்களை பாதுகாக்க வேண்டியதின் அவசியத்தை மக்களுக்கு உணர்த்திடும் பொருட்டு கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் அனைத்து நாடுகளிலும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 20ஆம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் திருநெல்வேலி புறநகர் மாவட்டம் வள்ளியூரில் பசுமை இயக்கம் சார்பாக உலக சிட்டுக்குருவி தினத்தை முன்னிட்டு அழிந்து வரும் சிட்டுக்குருவி இனத்தை பாதுகாக்கும் பொருட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக சிட்டுக்குருவி கூடுகள் வழங்கும் நிகழ்ச்சி இங்குள்ள இபி காலனி விநாயகர் கோவில் முன்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வள்ளியூர் பசுமை இயக்கம் தலைவர் க. சித்திரை தலைமை வகித்தார். வள்ளியூர் சிவந்த கரங்கள் இரத்த தான கழகம் தலைவர் ஏ. சிதம்பரகுமார், சட்ட களஞ்சியம் மாத இதழ் ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் குறுங்கை கலைமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வள்ளியூர் உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் யோகேஷ்குமார், தூத்துக்குடி மாவட்ட வட்டார போக்குவரத்து அலுவலர் விநாயகம் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று சிட்டுக்குருவி கூடுகளை பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கினர். சிட்டுக்குருவி இனத்தை பாதுகாக்கும் பொருட்டு பேருரை நிகழ்த்தப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் வள்ளியூரில் பசுமை இயக்கம் செயலாளர் ஏ. சண்முகம் நன்றி கூறினார். வள்ளியூரில் இருந்து திருநெல்வேலி மாவட்ட செய்தியாளர் மேலப்பாளையம் ஹசான்.